இது வந்து இருந்தப்போ பகவான் வந்து புத்தரை வந்து அவதாரம் பண்ணாங்க. சரிங்களா? வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, வாய்டிசம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. அதாவது இறப்புக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது. சூன்யம் அப்படின்றத அவங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆனா இது வேதம் வந்து அப்படின்றது இருந்தப்போ பகவான் வந்து புத்தரை வந்து உண்டுதான். இல்லைங்களா? வேதம் வந்து இது கிடையாது. பொய் கிடையாது. அது பகவானால கொடுக்கப்பட்டது, நித்தியமானது, நம்மளோட அடையாளம், ஆதாரம். ஸோ அப்போ என்னாச்சு அப்படின்னா, அடுத்தது வந்து சங்கராச்சாரியர் அவங்க வந்தாங்க. சரிங்களா? ஆதிசங்கராச்சாரியர் வந்துட்டு ஆ, அத்வைத்தம் அப்படின்றத அவங்க கொண்டு வந்தாங்க. அத்வைத்தம் அப்படின்றது என்னன்னா, பகவானும் நம்மளும் ஒண்ணு அப்படின்ற ஒரு நிலையில வர்றது. சரிங்களா? அப்போ வேதம் இருக்கு. அதுக்கப்புறம் பகவான் இருக்காங்க. ஆனா சோலும் சூப்பர் சோலும் ஒண்ணு. அப்படின்ற முறையில அவங்களோட பிலாசபி வந்துட்டு இருந்தது. ஆனா அப்ப வேதம் இருக்குன்றத கொண்டு வந்தாச்சு. பகவான் இருக்காங்கன்றத கொண்டு வந்தாச்சு. அந்த ஒரு புரிதல். இது எப்படின்னா இப்ப நம்ம குழந்தைங்கள ஸ்கூல்ல சேர்க்கிறோம் இல்லையா? எல்கேஜி, அதுக்கப்புறம் வந்து பிரைமரி, அப்புறம் செகண்டரி, அப்புறம் காலேஜ் அப்படியே போகுது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு வாய்டிசம், அதுக்கப்புறம் அத்வைதம். அதுக்கப்புறம் அது மட்டுமே தான் சரியானா இல்ல. பகவான் நம்மளும் ஒண்ணு கிடையாது. பகவான் விபு நம்ம அணு. இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் துவைத்தம்னு வந்துச்சு. மத்வாச்சாரியார் கொண்டு வந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா, பகவான் வேறு, ஆத்மா வேறு அப்படின்றத குறிக்கிறது. அதனால தான் அதுல வர சன்னியாசிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா 2 ஸ்டிக் வச்சிருப்பாங்க. அத்வைதத்துல வரவங்கலாம் 1 ஸ்டிக் வச்சிருப்பாங்க. ஏகதண்டம் சொல்லுவாங்க. அதே வந்து துவைத்தம்ல வரவங்கலாம் 2 ஸ்டிக் வச்சிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் விசிஷ்டாவைத்தம் அப்படின்றது. அதுல என்ன அப்படின்னா அது வந்து ஸ்ரீ சம்பிரதாயம் ஃபாலோ பண்றது. சரிங்களா? அதுல என்ன அப்படின்னா பகவான், ஆத்மா, அதுக்கப்புறம் இந்த ஜட உலகம். இந்த மூணுத்தையும் சேர்த்து குறிக்கிறது திரிதண்ட சந்நியாசி அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களெல்லாம். அதாவது ராமானுஜாச்சாரியர் வழியா வரவங்களாம். அதுக்கப்புறம் அதுவுமே முழுமையா அப்படின்னா அதையும் விட இன்னொரு பங்கு அதிகமா வந்து அச்சிந்த பேத அபேத தத்துவம் அப்படின்றதுதான். அதை வந்து ஈஸ்கான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. சரிங்களா? பிரம்மகுடி சம்பிரதாயத்தில் இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குவாலிட்டி வைஸ் ஒன்று, குவான்டிட்டி வைஸ் டிஃப்ரென்ஸ். சரிங்களா? குவாலிட்டி வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவானும் நம்மளும் சச்சிதானந்த சொரூபம். குவான்டிட்டி வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பகவான் விபு, நம்ம அணு. அவங்க அன்லிமிட்டெட், நம்ம லிமிட்டெட். சரிங்களா? ஸோ இந்த புரிதல் தான் இருக்கிறதுலே உயர்ந்த புரிதல். பகவானை பத்தி நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த அச்சிந்த பேத அபேத தத்துவம். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க ஓஷன். இப்ப வந்து கடல் இருக்கு. அதுல இருந்து ஒரு டிராப் வாட்டர் எடுக்கிறோம். அந்த 1 டிராப் வாட்டரோட குவாலிட்டியும் கடல் தண்ணியோட குவாலிட்டியும் ஒண்ணுதான். ரெண்டுமே உப்பு கரிக்கும் காம்போசிஷன் எல்லாமே ஒண்ணுதான். அந்த ஒரு துளி தண்ணியிலயும் சரி, கடல் அளவு தண்ணியிலயும் சரி. அதே அந்த ஒரு துளி வந்து கடல் அளவோடு ஈக்குவல் ஆகுமானா கிடையாது. கடல் வந்து பிரம்மாண்டம் இல்லைங்களா? அந்த ஒரு துளின்றது ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பகவான் வந்து விபு, பிரம்மாண்டம். நம்ம வந்து அணு. பகவானால இந்த உலகம்லாம் உருவாக்க முடியும், இயக்க முடியும். இன்னைக்கு நமக்கு 10th சாப்டர் பார்த்தோம். இது பக்தி சதாச்சார், அதை ப்ரீ பக்தி சதாச்சார் L2 கிளாஸ்ல பகவான் எல்லாத்துலயும் எப்படிலாம் ஊடுருவி இருக்காங்கன்னு இல்லைங்களா? எல்லாரோட இதயத்துலயும் பரமாத்மா இருக்காங்க, பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் தெரியும், எல்லாம் நம்ம பார்த்தோம். அது மாதிரி ஆத்மாவால பண்ண முடியும்னா என்னைக்குமே முடியாது. நம்ம என்னைக்குமே பகவானா ஆகவே முடியாது. அவங்க விபு, நம்ம அணு. ஆனா ஒரு விஷயத்துல ஒத்து போகும். என்ன அப்படின்னா ஒற்றுமை இருக்கும். பகவான் வந்து சச்சிதானந்த ஸ்வரூபம், ஆத்மாவும் சச்சிதானந்த ஸ்வரூபம். அந்த வகையில். சரிங்களா? சோ இதுதான் வந்து இருக்கலே உயர்ந்த ஒரு பிலாசபி அப்படின்றது. சோ இந்த நிலையில இருந்து நம்ம என்ன பண்ணணும்? புரிதலோட நம்ம பகவானுக்கு நல்லபடியா பிரேம பக்தி பண்ணணும். இதுதான் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன். சரிங்களா? இப்படிதான் வந்து அந்த இந்த எதுக்காக இவ்வளவு பிலாசபிலாம் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோமா? சோ இந்த ஒரு நிலையில தான் ஆரம்பிச்சு புத்திசம்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ நம்ம இதுல ஃபாலோ பண்ற வரைக்கும் வர்றது. சரிங்களா? சோ இப்ப நம்ம இதுக்கு எதுக்கு வந்தோம்? ஆ பிரபுபாதாவை பத்தி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஆம், ரொம்ப போல்டா எந்த ஒரு கொஸ்டின் யாரு கேட்டாலும் சரி, சரிங்களா? ஆர்குமெண்ட்ல அவங்க வந்து எல்லாரையும் ஈஸியா டிஃபீட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? எல்லாரையுமே ரொம்ப ஈஸியா அவங்க டிஃபீட் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா
he felt himself defeated. யாரு? பிரபுபாதா. யாருக்கிட்ட? அவங்க குரு கிட்ட. ஏன்னா அவங்க அவ்வளவு அழகா போல்டா இப்ப வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் தான், கிருஷ்ண பக்தி தான் ரொம்ப முக்கியம், எக்ஸ்க்ளூசிவ்லி இம்பார்ட்டன்ட் அப்படின்றத ரொம்ப அழகா அவங்களுக்கு சொன்னாங்களா, அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டு கேட்பாங்க, உங்களுக்கு வந்து இது வந்து பிடிச்சிருக்கா அப்படின்றது, இவங்களை சந்திச்சது உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் என்ன பிரபுபத்தை சொன்னாங்க, நான் இப்ப வரல, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாங்கல்ல. இவங்க சொல்லி தானே அவங்க போனாங்க. ஆனா அதுக்கப்புறம் பிரபுபத்தை சொல்றாங்க, ஐ அக்செப்டட் ஹிம் ஆஸ் மை ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இமீடியட்லி அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதாவது பிடிச்சிருக்கு அப்படிலாம் இல்லை, இவங்க தான் என்னோட குரு அப்படின்றத சொல்லிடுறாங்க. சரியா? அஃபிஷியலி இனிஷியேஷன்லாம் வாங்கிட்டாங்களா? நான் இல்லை, ஆனா என்னோட இதயப்படி இதே ஆத்மார்த்தமா நான் வந்து இவங்களை குருவா ஏத்துக்கிட்டேன் அப்படின்றத சொல்றாங்க. இவங்க தான் இருக்கிறதுலே வந்துட்டு எனக்கு நான் பார்த்த வரைக்கும் ரொம்பவே உயர்ந்த ஒரு சன்னியாசி அப்படின்றத சொல்றாங்க. ஒரு ஆத்மான்னு இருந்தா நமக்கு கண்டிப்பா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ன்றவங்க இருக்கணும். அதுதான் மஸ்ட். எப்படி பேரண்ட்ஸ் இருக்கிறாங்கல்ல நமக்கு, இல்லைங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து ஆத்மா அப்படின்போது குருன்றவங்க இருக்கணும். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கண்டிப்பா வேணும். ஏன்னா நம்ம இந்த சரீரம் ஹியூமன் லைஃப்ல நம்ம பண்ண வேண்டியது கிருஷ்ண பக்தி. அதுக்கு நம்மளுக்கு யாரு வேணும்? கைடன்ஸ் வேணும்ல. யாரு சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட், நான் சரீரம் அல்ல ஆத்மான்றது எனக்கு புரிய வச்சு, அதுக்கப்புறம் என்னை கிருஷ்ண பக்தியில கொண்டு வர்றதுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு குரு தேவைப்படுவாங்கல்ல. அது அப்ப நம்ம லைஃப்ல கண்டிப்பா என்னன்னா குருன்னு இருக்கணும். அப்பதான் நம்மளால பகவானையே அடைய முடியும். சரிங்களா? சிலவங்க சொல்லுவாங்க, நான் பண்ணிக்கிறேன், நான் சாண்டிங் தானே, இந்த மந்திரம் தானே நான் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் வந்து கிருஷ்ண பக்தி, கிருஷ்ணா தானே சுப்ரீம், நான் கிருஷ்ணருக்கு பக்தி பண்ணிக்கிறேன். அது வந்து எப்படின்னா கிராட்டிடியூட் இல்லாதது. சரிங்களா? ஏன்னா யார் மூலியமா தான் நம்மளுக்கு மந்திரம் கிடைச்சிருக்கும், யார் மூலியமா தான் நம்ம வந்து பகவான் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். பகவத்கீதையில நம்ம லேர்ன் பண்றோம்னா யார் மூலியமா? அப்ப கண்டென்ட் மட்டும் எடுத்துட்டு அவங்கள எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றது வந்துட்டு கிராட்டிடியூட் இல்லாத விஷயம். அதனாலதான் எப்பயுமே குருன்றவங்க மஸ்ட் லைஃப்ல. ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இருக்கணும், அவசியம். சரிங்களா? அதான் நம்ம பாக்குறது. சோ அதுக்கப்புறம் சூன் ஆஃப்டர் அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, அவங்களோட ஃபேமிலி வந்து அலகாபாத்க்கு போறாங்க. அங்க வந்து ஃபார்மசி பிசினஸ் பண்றாங்க. இதோட நம்ம போன வாரம் முடிச்சோம். பிரபாத்தோட லைஃப் இப்ப வந்து கம்ப்ளீட்டா கரெக்டா இருக்கு. நல்ல பிசினஸ்ல நல்லா வந்துட்டு வெல்த் வருது. அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி இருக்கு, 3 குழந்தைங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குருவும் அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரையும் அவங்க பார்த்துட்டாங்க. சரிங்களா? எந்த குறையுமே இல்ல இப்ப அவங்க. நிறைவோட நல்லபடியா அவங்க லைஃப் வந்து போயிட்டு இருக்கு. அது எவ்வளோ அவங்க அம்மா அப்பாலாம் அவங்க மேல எவ்வளவு அன்பா இருந்தாங்க, எப்படிலாம் வளர்த்தாங்கன்றதையும் நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டதை நினைக்கும் போது நம்மளுக்கு வேதனையா இருக்கும். அப்ப கிருஷ்ண பக்திக்காக அவங்க அதை பட்டிருக்காங்கன்னு போது நம்ம அந்த கிருஷ்ண பக்தி என்ன பண்ணணும்? நல்லபடியா கையில எடுத்து பண்ணணும். ம் ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு விருந்தாவன் யாத்ராவுக்கு யார் போறாங்க? பக்திஸ்தான் சரஸ்வதி தாக்கூர் போறாங்க. அப்ப வந்து அங்க வந்து அந்த குரூப்ல அன்னைக்கு ஒரு 2 ஆப்ஷன் குடுக்குறாங்க. நீங்க வந்து கோயில்ல போய் சாமிய கும்பிடலாம், இல்லைன்னா இங்க வந்து லெக்சர் கேட்கலான்னு. உடனே அதுக்கு அப்ப வந்து பிரபுபாதா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் வந்து குரு கிட்ட இருந்து லெக்சர் கேட்கிறேன் அப்படின்றது, உபன்யாசம் கேட்கிறேன். ஏன்னா கோயில் எப்ப வேணாலும் நம்ம போய் பார்க்கலாம். ஆனா லெக்சர் கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரேர். அதனால தான் எப்பயுமே நம்ம கோயிலுக்கு போனா சும்மா சாமியை பார்த்து இப்படி கும்பிட்டுட்டு வர்றதுன்றது ரொம்ப தெளிவெல்லாம் ஏற்படுத்தாது நமக்கு. கோயிலுக்கு போனா அங்க உள்ள சன்னியாசிகள்கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? நிறைய நம்ம லெக்சர் கேட்கணும். அதுக்குதான் டிவோட்டிஸோட நம்ம கோயிலுக்கு போகணும்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து லெக்சர் கேட்குறாங்க. சரிங்களா? அப்பதான் நம்மளுக்கு அந்த பக்தி நல்லா வளரும். அப்போ வந்து கேக்குறாங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா சொல்லுவாங்க, இவங்க வந்து நல்லபடியா லிசன் பண்றாங்க, இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு டிவோட்டியா வருவாங்க, டிசைபிளா இருப்பாங்க அப்படின்றத அப்பயே அவங்களும் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா வந்து பிரபுபாதாக்கு இனிஷியேஷன் கொடுக்குறாங்க அலகாபாத்ல. சரிங்களா? அதுக்கப்புறம் he likes to hear, he does not go away. ஒன்ஸ் யாருக்கு கிருஷ்ண கதாவில் பிரேமா ஏற்பட்டுருச்சோ, விருப்பம் ஏற்பட்டுருச்சோ, அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? கிருஷ்ண பக்தியிலேருந்து விலக மாட்டாங்க. அதனால இவங்க வந்து என்னோட டிசைபிள் அப்படின்றத வந்துட்டு அவங்க அறிவிக்கிறாங்க. சரிங்களா? யாரு? அவங்களோட குரு.
அதுக்கப்புறம் ஹரிநாம் இனிஷியேஷன் கூடவே அவங்களுக்கு வந்து பிராமணிக்கல் இனிஷியேஷனும் கொடுத்துட்றாங்க. எப்பயுமே ஹரிநாம் இனிஷியேஷன் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. அதுக்கு சில சாதனா நம்ம பண்ணணும். 16 ரவுண்ட் சாண்டிங்கு, ஒரு ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ். அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு சாதனா. ஆரத்தி காமிக்கிறது, இல்லைன்னா டெம்பிள் ஆரத்தி அட்டென்ட் பண்றது, சேவா பண்றது. இதெல்லாம் நம்ம ஒரு 1.5 வருஷம், 1.5 இயர்ஸ் கண்டினியூஸா நம்ம பண்ணோம் அப்படின்னா 3 வருஷம். சரிங்களா? கண்டினியூஸா நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இனிஷியேஷன் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி பிராமணிக்கல் இனிஷியேஷனுக்குமே வந்துட்டு ஒரு சில சாதனாலாம் பண்ணணும். அப்போ அதை கொடுப்பாங்க. ஆனா பிரபுபாதாவுக்கு ஒரே நாள்லயே ஹரிநாம் இனிஷியேஷனும் கொடுக்குறாங்க, பிராமணிக்கல் இனிஷியேஷனும் அவங்களோட குரு கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட அந்த கான்ஃபிடன்ஸ் அவங்க பாக்குறாங்க. ஆனா அவங்க இவங்க வந்து மஞ்சரி, இவங்க வந்து எம்பவர்டு ஆச்சாரியா. சரிங்களா? சொன்னால ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்குலாம் அது வந்து என்ன சொல்றது, இயல்பா நடக்கும். ஹரே கிருஷ்ணா. ஃபாலன் சோல்ஸ்க்குலாம் வந்து அதெல்லாம் வந்துட்டு செக் பண்ணணும். சாதனா கரெக்டா இருக்கா அப்படின்றதெல்லாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யூசுவலி சில பக்தி சித்தாந்த கிவ் தி ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் ஹரிநாமா அண்ட் ஒன்லி ஆஃப்டர் சம்டைம்ஸ் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் தான் பிராமணிக்கல் இனிஷியேஷன் தருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சரணாரவிந்தா அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. எப்பவுமே தீட்சை எடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு பேர் கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த பேர் வச்சு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் நம்ம என்ன பாவத்துல பகவானுக்கு அங்க நம்ம பக்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சிலவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்து லேக்கா தேவிதாசி அப்படின்லாம் வரும். அப்போ பகவானுக்கு ராதா ராணிக்கு வந்து 8 ஷக்கிகள் இருப்பாங்க. சரிங்களா? அப்ப இந்து லேக்கான ஒரு ஷக்கி இருப்பாங்க. அவங்களோட இவங்க கனெக்டடா இருப்பாங்க. சரிங்களா? அது மாதிரி லலிதா அப்படின்னு பேர் வந்திருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வந்திருந்தது அப்படின்னா அவங்க வந்து லலிதா சக்கியோட கனெக்டடா இருப்பாங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல. அது மாதிரி விஷாக்கா அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த மாதிரி. அது மாதிரி ராதாராணி அம்மாவோட பேர்லயே வந்துச்சுன்னா ராதாராணி அம்மாவோட கனெக்டடா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாதாஜிஸ்க்குலாம் பேர் வரும். அது மாதிரி பிரபுஜிஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா கோபால் தாஸ் அப்படின்லாம் வரும். சரிங்களா? அப்போ பகவானோட கனெக்டடா இருக்கிறது அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அந்த மாதிரி பேர் வந்து அந்த பேரை வச்சு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல நம்ம என்னவா நம்ம வந்து நம்மளோட சேவைகள் யாரோட கைடன்ஸ்ல நம்ம பண்ணுவோம் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கும் வந்து என்னன்னா அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்து சரணார விருந்தா, அபய் சரணார விருந்தா அப்படின்னு வந்து பேர் கொடுக்குறாங்க. சரிங்களா? as many account as he secured by his wide travel. ஒரு நிமிஷம். there were also that many bills to collect. ஓகே, இதெல்லாம் வந்து அவங்களோட அந்த பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயம். சரிங்களா? அப்ப அங்க என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பிரபுபாதாவுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டா போயிடுது. சரிங்களா? ஏற்கனவே அவங்களுக்குலாம் வேற ரொம்ப கோவம். ஏன்னா இந்த இவங்க இருக்காங்கல்ல கார்த்திக் போஸ் அப்படின்றவங்க. அவங்க கிட்ட அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி என்னோட பிள்ளைக்கு வேலை வேணும்னோடனே ஸ்ட்ரைட்டா மேனேஜர் போஸ்ட் கொடுத்துட்றாங்க. அதுவே நிறைய எம்ப்ளாயீஸ்க்கு அது வந்து ஒரு மாதிரி ப்ளீஸிங்கா இல்ல. எடுத்த உடனேவே மேனேஜர் போஸ்டா அப்படின்னு வந்துட்டு அவங்களுக்குலாம் இருந்தது. அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னா அந்த இதுல வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இல்ல பிரபுபாதாவுக்கு. சரிங்களா? அதனால என்ன ஆயிடுது அப்படின்னா அவங்க வந்து அன்எம்ப்ளாய்டா ஆயிடுறாங்க. அந்த வேலையில இருந்து வெளியில வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஓன் ஃபேக்டரி ஒன்று ஸ்டார்ட் பண்றாங்க. சரிங்களா? அலகாபாத்ல. அதுக்கப்புறம் அதுல வந்து அவங்க வந்து ஃப்ளரிஷ் ஆகிறதுக்கு அவங்க என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் அவங்க பண்றாங்கன்றத பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க பாம்பேக்கு வந்துடுறாங்க. அலகாபாத்ல இருந்து பாம்பேக்கு வந்துடுறாங்க. அப்ப வந்து ஓன் பிசினஸ் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி இந்த டாக்டர் கார்த்திக் போஸ் அவங்க கிட்ட வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஓன் பிசினஸ், பார்மசி பிசினஸ் அவங்க பண்றாங்கன்றத பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் 62nd பர்த்டே வருது. யாருக்கு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் ராவுக்கு. ம். அப்போ வந்து எப்பயுமே குருவுக்கு வந்துட்டு அப்பியரன்ஸ் டே அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து வியாச பூஜான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குருவோட பர்த்டேவை வியாச பூஜா. ஏன்னா வியாசாசனம்னு சொல்லுவாங்க. அந்த லெக்சர் கொடுக்குற இடத்த வியாசரோட ஃபுட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி தான் எல்லா சீடர்களும் வருவாங்க. அதனால வியாச பூஜா அப்படின்னு வரும். அப்ப அது வந்துட்டு இப்பயும் செலிப்ரேட் பண்ணுவாங்க எல்லாரும் அவங்கவுங்க குருவுக்கு. சரிங்களா? அப்போ 62nd பர்த்டே வருது. உடனே பிரபுபாதா என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு போயம் எழுதுறாங்க. சரிங்களா? அதுல ஒன் ஸ்டான்ஸா வந்து படிச்ச உடனே இவங்க வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. சரிங்களா? அப்சல்யூட் இஸ் சென்டிமெண்ட் தோ ஹாஸ்ட் ப்ரூவ்ட்
இம்பர்சனல் கெலாமிட்டி தோ ஹேஸ்ட் மூவ். அதாவது பகவான் அந்த ஒரு ரியலைசேஷன்ல தான் வழிபாடு பண்ணணும். ரூபம் இல்லாத வழிபாடு நம்ம வந்துட்டு ஆமோதிக்க கூடாது. அந்த மாதிரி வருது. சரிங்களா? ஸோ இந்த ஸ்டான்ஸா வந்து அதுல இருக்கு. Bhakti Siddhanta Saraswati Thakur also found the essay pleasing and he showed it to some of his confidential devotees. அவங்களோட அந்த எப்பயுமே டிவோட்டிஸ் கிட்ட அந்த சத்சங்ல நமக்குன்னு ஒரு 2 நல்ல ஒரு பர்சனலா நம்மளோட என்ன ஒரு தாட்ஸ் நல்லதோ கெட்டதோ அதை வந்து ஷேர் பண்ணிக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு டிவோட்டி ஃப்ரெண்ட் இருக்கணும். சரிங்களா? கான்ஃபிடென்ஷியலான விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கரா வந்து அவங்களோட கான்ஃபிடென்ஷியல் டிவோட்டிஸ் கிட்ட மட்டும் அதை ஷேர் பண்றாங்க. ஸோ பிரபுபாதாவோட இங்கிலீஷும் சரி, அவங்களோட அந்த சான்ஸ்கிரிட்டும் சரி, புலமை ரொம்ப வந்துட்டு சூப்பரா இருக்கும். ஏன்னா பிரிட்டிஷ் ஆதிக்கத்துல அவங்க வந்து அந்த பிரிட்டிஷ் காலேஜ்ல படிச்சதுனால இங்கிலீஷும், சான்ஸ்கிரிட்டு பேசிக்கா அவங்க வந்து ஒரு வைஷ்ணவரும் கூடவா, அதனால அவங்க வந்து சான்ஸ்கிரிட்லயும் ரொம்ப புலமையோட இருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். பிரபுபாதோட இப்ப வாசிச்சாலும் அவங்களோட நிறைய விஷயத்துக்கு வந்து மீனிங் வந்து நம்ம சர்ச் பண்ற மாதிரி இருக்கும். எனக்கெல்லாம் நிறைய. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்களோட அந்த போயம் எழுதுற ஸ்கில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு இவங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியா வராங்க. சரியா? வாட் எவர் ஹீ ரைட்ஸ் பப்ளிஷ் இட். அவ்வளவுதான். இந்த போயம்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, ப்ரீச் பண்ணணும்னு சொன்னாங்களா? இப்போ வந்து நீ நிறைய எழுதணும், நிறைய எழுதி அதெல்லாம் நீ பப்ளிஷ் பண்ணு அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இந்த 2 இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் வந்து அவங்க குரு பிரபுபாதாவுக்கு கொடுத்தது. அது அப்படியே பிரபுபாதா வந்து நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில அது தன்னோட வாழ்க்கையில அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. சரிங்களா? அதை நம்ம பார்க்கறது. ஓகேவா இருக்கா? எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியுதா? ஃபாலோ பண்ணுங்க மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஏன்னா இவங்களோட லைஃப் ஹிஸ்டரி வந்து நம்மளுக்குலாம் ரொம்ப அவசியம். ஏன்னா இவங்களோட ஆமாங்க மாதாஜி. பிரயத்தனத்தால இப்ப இங்க இருந்து படிக்கிறோம், கிருஷ்ண பக்தி பண்றோம். சரிங்களா? அதனால அதுக்கப்புறம் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கேம் டு இன்ஸ்டால் த லார்ட் டெய்டி ஆஃப் லார்ட் கிருஷ்ணா டு இன்ஸ்டிட் டெய்டி வர்ஷிப் அட் த பாம்பே சென்டர். முன்னாடி அலகாபாத்ல இருந்தாங்களா? இப்ப வந்து பாம்பே சென்டர், அங்க பாம்பேலயும் ஒரு சென்டர் ஒன்று கிரியேட் பண்ணிடுறாங்க இஷ்கானுக்கு. அதுல வந்து இஷ்கான் இல்ல இப்போ கௌடிய மட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பயும் அப்படிதான் இருக்கும். சரிங்களா? பிரபுபாதாவோட கைடன்ஸ்ல வர்றதுதான் இஷ்கான் சொல்லுவோம். மற்றபடி கௌடியா மட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து உருவாக்குறாங்க பாம்பேல. ஒய் இஸ் அபய் லிவிங் செப்பரேட்லி அப்படின்னு வந்து ஒரு டிவோட்டி கேட்குறாங்க. சரிங்களா? he should be present on of this பாம்பே சென்டர். ஏன் அவங்க வந்து தனியா இருக்காங்க? இப்போ வந்து அவங்க பிஸ்னஸ் பண்றாங்க, அதெல்லாம் ஃப்ளரிஷா இல்லை. ஆனாலும் அவங்க வந்து தனியா தான் இருக்காங்க. ஏன்னா இன்னும் ஃபேமிலி அதெல்லாம் இருக்குல்ல. அவங்க வந்து இங்கேயும் இருக்கலாமே அப்படின்னு வந்து பக்தி சாரங்கா அப்படின்றவங்க வந்து அவங்க குரு கிட்ட சொல்றாங்க, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா கிட்ட. அப்ப வந்து அவங்களோட குரு சொல்றாங்க, குரு வந்து எப்பயுமே அவங்களோட சீடனை வந்து ரொம்ப ஆசையா வச்சுப்பாங்க, ப்ரொடெக்டடா. சரிங்களா? இட் இஸ் சமயத்துல வந்துட்டு திட்டு கிடைக்கும். எப்பப்பெல்லாம் வந்து தவறு பண்றோமோ அப்ப திட்டு கிடைக்கும். அதுவும் வந்து பிளெஸிங்ஸ் தான். சொல்லுவாங்கல்ல, குரு கையால குட்டு வாங்கினா எல்லாம் திட்டு வாங்கினா நல்லது அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு பக்தியில் நல்லா ப்ராக்ரஸ் ஆகும். ஸோ இட் இஸ் பெட்டர் தட் ஹீ இஸ் லிவிங் அவுட் சைட் யுவர் கம்பெனி. ஹீ வில் டூ. அவங்க வந்து இங்க இருந்து தான் பக்தி பண்ணணும்னு இல்லை, அவங்க வெளியில கூட இருக்கட்டும். அவங்க என்ன செய்யணுமோ அதை அவங்க செய்வாங்க. when the time comes, எப்ப என்ன தேவையோ அப்ப அவங்க வந்து என்ன செய்யணுமோ அதை அவங்க அவசியம் செய்வாங்க. அவங்க வந்து வெளியில இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொன்னாங்க. he will do everything himself. you do not have to recommend him அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இட் வாஸ் அட் ராதாகுண்ட். இது எதுக்காக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, பிரபுபாதா மேல அவங்களோட குருவுக்கு எவ்வளவு நம்பிக்கை. சரிங்களா? அது பார்க்கணும். ஸோ நம்மளும் நம்ம குரு கிட்ட அப்படிதான் இருக்கணும். சரிங்களா? அவங்க சொல்ற அந்த கைடன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி சின்சியரா இருக்கணும். இட் வாஸ் அட் ராதாகுண்ட் பிருந்தாவன் நவம்பர் 1935. Srila Bhakti Siddhanta Saraswati Thakur told to Abhay, if you ever get money, print books. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு தடவை ராதாகுண்ட்ல இவங்க 2 பேரும் மீட் பண்றாங்க. அப்ப வந்து உங்ககிட்ட எப்பெல்லாம் மணி வருதோ
அப்போல்லாம் நீங்கள் எழுதுங்க, அதை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணுங்க. கிரந்தங்கள்லாம் பிரிண்ட் பண்ணுங்க. அதுதான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இது பகவத்கீதை பாகவதம் புக்கெல்லாம் பிபிடியில் சரிங்களா, பக்தி வேதாந்த புக் ட்ரஸ்ட் அதில் வந்து பிரிண்ட் பண்ணி இப்பயும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பௌர்ணமி ஒன்று வரும் சரிங்களா, ஐ திங்க் செப்டம்பரில் வர்றதுன்னு நினைக்கிறேன். அந்த பௌர்ணமியில் நம்ம வந்து பாகவதம் புக்கு டொனேட் பண்ணோம்னா ரொம்ப நல்லது சரிங்களா. அதே மாதிரி பகவத்கீதை உபதேசம் பண்ண நாள் பகவத்கீதை ஜெயந்தின்னு மோக்ஷதா ஏகாதசி அன்னைக்கு இந்த வருஷம் வந்து டிசம்பர் 1ஆம் தேதி வருது. அதுல அந்த நாள்ல நம்ம பகவத்கீதை புக்கு டொனேட் பண்றதுன்றது ரொம்ப நல்லது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து மணி மட்டும் நம்ம வந்து இஸ்கான் டெம்பிள் என்னவோ பே பண்ணிட்டா போதும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம சார்பா யாருக்கெல்லாம் புக்கு வாங்க முடியலையோ, அதே மாதிரி எந்த டெம்பிள் எல்லாம் புக்கு இல்லையோ சரிங்களா, அந்த டெம்பிள்லாம் பகவத்கீதை பாகவதம் புக்கெல்லாம் கொண்டு போய் வைப்பாங்க. ஸோ யாரால புக்கு காசு போட்டு வாங்கி படிக்க முடியலையோ அவங்கெல்லாம் அதை படிச்சு பெனிஃபிட் ஆவாங்க. ஸோ கிரந்தம் வந்து எப்பயுமே நம்ம வந்து கொடுக்கணும். சிலவங்களுக்கு ஆர்வம் இருக்கும், ஆனா அவங்களுக்கு இது இருக்காது, வாய்ப்பு இருக்காது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அது சென்றடையும். அதனால இருக்கிறதுலே ரொம்ப ஒரு நல்ல ஒரு விசேஷம் என்னன்னா, ஹரிநாமத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கறது, கிரந்தம் நம்ம எல்லாருக்கும் டொனேட் பண்றது சரிங்களா. ஸோ அவங்க குரு சொல்லியிருக்காங்க, இஃப் யூ எவர் கெட் மணி பிரிண்ட் புக்ஸ்னு. அது இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு சரிங்களா. நல்லபடியா இன்னும் நல்லா போகட்டும். இன்னும் நிறைய புக் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லபடியா பண்ணுவோம். நம்மளாம் தான் பண்ணணும். டீப்லி கன்சர்ன் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சசி டாக்கரா சேட்டு அபை அகன் ஜீவல்பே there will be fire. One day there would be fire in the Calcutta Gaudiya Math. And that fire of party interested would spread and destroy. அதாவது இண்டிகேஷன் மாதிரி கொடுக்குறாங்க. ஏன்னா பக்தி சித்தாந்த சசி டாக்கரோட டிஸப்பியரன்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்குள்ளார ஒரு சில அந்த இது வந்துடும், யார் வந்து அடுத்த மடாதிபதி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அதுல வந்துட்டு கொஞ்சம் இது வந்து அவங்களுக்குள்ளார ஒரு யூனிட்டி இல்லாம போயிடும் சரிங்களா. அதை வந்து இண்டிகேஷனா கொடுக்குறாங்க இவங்க எங்க ராதாகுண்ட்ல பிரபுபாதா கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஷியலா யாருக்கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா பிரபுபாதா கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும், நிறைய புக்ஸ் பப்ளிஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் நிறைய புக்ஸ் வந்து பிரிண்ட் பண்ணுங்க, இந்த இதுல மட்டும் வந்து சில சிரமங்கள் வரப்போகுது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, ஒரு இண்டிகேஷன் மாதிரி. I never asked my spiritual master a question except one, how shall I serve you? அது மாதிரி பிரபுபாதா வந்து அவங்க குரு சொன்னது எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, அப்படியே அதை வந்து அவங்க ஃபாலோ தான் பண்ணாங்க. என்னால முடியாது, எனக்கு வந்து வாய்ப்பு இல்லை, சந்தர்ப்பம் இல்லை, எதுவுமே சொல்ல, அவங்க சொல்றத அப்படியே ஃபாலோ. அதுதான் நம்மளும் லேர்ன் பண்ணணும். எப்பயுமே நம்மளோட குரு என்ன சொல்றாங்களோ அதை நம்ம வேத வாக்க எடுத்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம குரு கிட்ட நம்மளோட அந்த பாவம் எப்படி இருக்குன்னா, ஹவு ஷேல் ஐ சர்வ் யூ, அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாலும் நான் எப்படி உங்களுக்கு சேவை பண்ணணும், இதுதான் வந்து ஒரு சிஷ்யனோட பாவம். பிரபுபாதா கிட்டே நம்ம கத்துக்கிறது சரிங்களா. இந்த ஒரு நிலை தான் நமக்கு எப்பயுமே இருக்கணும். குரு முன்னாடி நான் இன்னும் எப்படி நான் உங்களுக்கு சேவை பண்ணணும், வைஷ்ணவ சேவை நான் எப்படி பண்ணணும், இன்னும் கிருஷ்ண பக்தியில நான் என்ன சேவை பண்ணணும், அதுதான். 2 weeks later, Abhay received a reply. I am fully confident that you can explain in English our thoughts and arguments to the people who are not conversant with the languages of the other members. This will do much good of you to yourself as well as your audience. I have every hope that you can turn yourself into a very good preacher. If you serve the mission to inculcate the novel impression of Lord Chaitanya's teaching in the people in general as well as philosophers and religionists. ஹரிபோல். இதெல்லாம் தான் வந்து பிரபுபாதா சொன்னாங்களா, ஹவு ஷால் ஐ சர்வ் யூன்னு. ஸோ அவங்க ஃபியூச்சர்ல என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத பிரபுபாதாவுக்கு அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க சரிங்களா. கொண்டு போய் சைத்தன்ய மகாபிரபுவோட மெசேஜஸை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு நல்ல ஒரு ப்ரீச்சரா, அதுவும் இங்கிலீஷ்ல சரிங்களா இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. லாங்குவேஜ் பேரியர்லாம் இல்லாம சரிங்களா. ஸ்ரீல பக்தி சித்தாந்த பாஸ்ட் அவே ஃப்ரம் த மார்டல் வேர்ல்ட் ஆன் January 1st,
1937. இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க குரு வந்து 1937 ஜனவரி 1 வந்து டிஸப்பியர் ஆயிடுறாங்க. சரிங்களா? மறுபடியும் அவங்களோட மஞ்சரி பாவத்துக்கு அவங்க கோலோகத்துக்கு அவங்க போயிடுறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான். ஸோ இதுவரை ஒரு ஒரு மனிதனுக்கு குரு வந்து மஸ்ட். சரிங்களா? அதுலயும் அந்த குரு வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவ்வளோ வேதனையை கொடுக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்குரா வந்து இதாயிடுறாங்க, டிஸப்பியர் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அப்பாவும் வந்து இதாயிடுவாங்க. சரிங்களா? அதுவும் நம்ம பார்ப்போம் இதுல. அவங்களும் வந்துட்டு போயிடுவாங்க. பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அந்த வகையில இப்போ பிரபுபாதாவுக்கு அவங்கள ரொம்ப பாதுகாப்பா கரெக்டா வளர்த்தவங்க அப்பாவும் கிடையாது, குருவும் கிடையாது. அதுக்கப்புறம் இனிமே அவங்க லைஃப் வந்து நிறைய சேலஞ்சஸோட லீட் பண்ணுவாங்க. என்ன அது நம்ம நெக்ஸ்ட் வீக் நம்ம நல்லபடியா நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ விஷ்ணுவேபியோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத் ஜெய். ஹரே கிருஷ்ணா.